அனைத்து நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். பொதுவாக வீட்டில் விசேஷம், திருவிழா, பண்டிகை மாதிரியான காலங்களில் புது துணி அணிஞ்சு இனிப்புகள் வழங்கி மகிழ்ந்து கொண்டாடுவோம். அதை விட ரொம்பவும் முக்கியமானது என்ன அப்படின்னா, பெண்களை பொறுத்த வரைக்கும் என்னதான் புது துணிகள், நகைகள் மீது நாட்டம் கொண்டு இருந்தாலும் விழாக்கள், பண்டிகைகள், திருமண விசேஷங்கள் மாதிரியான காலங்களில் அவங்க கையில் போடப்படுற மருதாணி. முன்னாடி காலத்துலலாம் ஏதாவது ஒரு பண்டிகை இல்லை வீட்டில் பூஜைகள், விசேஷங்கள் அப்படின்னா பெண்கள் மருதாணி இலைகளை அவங்களுடைய கைகளுக்கும் வீட்டில் இருக்கிற குழந்தைகளுடைய கைகளுக்கும் வச்சு விடுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற பெண்கள் மருதாணி இலைகளை அரைத்து அதனை கோன் வடிவிற்கு மாற்றம் செய்து நமக்கு பிடிச்ச மாதிரி பல டிசைனாக கையில் வச்சுக்கிறோம். இப்படி நம்ம எல்லாருக்கும் மருதாணி போடுறது அப்படின்னா ரொம்பவும் பிடித்தமான விஷயமாக இருக்குது. அப்படி அழகுக்காக போடப்படும் மருதாணிக்கு யமன், சீதாதேவி, சனி பகவான், சுக்கிர பகவான் போன்ற பல தெய்வங்கள் வரமளிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்றதை பற்றியும், இந்த மருதாணி இலை மட்டும் ஏன் செவக்குது அப்படின்றதை பற்றியும் இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் முதல் முறையாக எங்கள் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு மருதாணி பிரியர் அப்படின்னா கமெண்ட்டில் மருத வாசினி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கிரேதா யுகத்தில் மருதவாசினி அப்படின்ற ஒரு பெண் மருதவனம் அப்படின்ற காட்டில் வாழ்ந்து வந்திருக்கா. இந்த மருதவாசினி பார்க்கறதுக்கு ரொம்பவும் அழகாகவும் வசீகரமாகவும், அதோட இந்த செக்கச்செவப்பாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ரொம்பவும் செக்கச்செவேன்னு இருந்திருக்கா. அவளுக்கு தாய் தந்தை இல்லாத காரணத்தினால சூரிய பகவானையே தன்னுடைய தாய் தந்தையாக எண்ணி வாழ்ந்து வந்திருக்கா. சூரிய பகவானுக்கு 2 மனைவிகள், சந்தியா மற்றும் சாயா. சந்தியா தேவிக்கு பிறந்தவர் தான் யமன், சாயா தேவிக்கு பிறந்தவர் தான் சனி பகவான். அதில் மூத்த மகனான யமனோட மனைவியின் பேர் தான் ஷியாமளா தேவி. இவருக்கு ஐயோ அப்படின்ற மற்றொரு பேரும் இருக்கு. இவர் ஒரு முறை யமனிடம் சண்டை போட்டுக்கொண்டு பூலோகத்தில் இருக்கிற மருதவாசினி வாழுற மருதவனத்திற்கு வராங்க. அவர் கலங்கி இருந்ததை பார்த்து அவர் யார் அப்படின்றத கூட, அவருடைய முழு விவரத்தை கூட கேட்காம அவருக்கு ஆறுதல் கூறி தான் வாழும் குடிலுக்கு அழைத்து சென்று தங்க வைத்து அவருக்கு தேவையான அனைத்தையும் செஞ்சு கொடுக்குறாங்க. நல்லா பார்த்துக்கவும் செய்கிறாங்க. இந்த நிலையில் யமலோகத்தில் யமதர்மன் தன்னுடைய மனைவியை பிரிஞ்சு இருக்க முடியாமல் தன்னுடைய யம தூதர்களை அழைச்சு பூலோகத்திற்கு சென்று தன்னுடைய மனைவியை அழைத்து வருமாறு உத்தரவிட்டார். இந்த யம தூதர்கள் யமனுடைய கட்டளைப்படி வாழும் காலம் முடிந்த உயிர்களை கவர்ந்து யமனிடம் நிறுத்தி பின் அவ்வுயிர்களுக்கு செய்த பாவ புண்ணியத்திற்கு ஏற்ப சொர்க்கம் இல்லைன்னா நரகத்துக்கு அழைச்சிட்டு போவாங்க. யமனுடைய கட்டளையின்படி யம தூதர்கள் பூலோகத்திற்கு சென்று பல இடங்களில் ஷியாமளா தேவியை தேடி அலைஞ்சிருக்காங்க. கடைசியில் ஷியாமளா தேவி இருக்கும் இடத்தை கண்டுபிடிச்ச யம தூதர்கள் அவர்களை அழைத்து செல்வதற்காக அவர் இருந்த குடிலுக்கு செல்வதற்கு முயற்சித்தாங்க. அப்போது அவர்களை பார்த்த மருதவாசினி பயந்து தன்னுடைய விருந்தாளிக்கு எந்தவித ஆபத்தும் வந்துவிடக்கூடாது அப்படின்னு எண்ணிய அவர்களை தடுத்தா. அப்போது அந்த யம தூதர்களுக்கு கோபம் வந்து அவளை கொடூரமாக வெட்டி இருக்காங்க. மருதவாசினியின் உடலில் இருந்து ரத்தம் பீரிட்டு ஆறு மாதிரி ஓட அவளுடைய கூக்குரல் கேட்டு குடிலினுள் இருந்த ஷியாமளா தேவியை வெளியே வந்து பார்த்துவிட்டு அவளோட இந்த நிலைமையை பார்த்து அவருடைய துக்கம் தாங்காம அழ ஆரம்பிச்சிருக்காங்க. இவருடைய அழுகுரலை கேட்டு யமதர்மன், சூரிய பகவான், சனி பகவான் எல்லோரும் பூலோகத்துக்கு வந்திருக்காங்க. அவங்க கிட்ட ஷியாமளா தேவி நடந்த எல்லாத்தையும் சொல்லி, இந்த காட்டில் தனியாக இருந்த எனக்கு, அரவணைப்பு இல்லாமல் கவலையாக இருந்த எனக்கு இந்த பெண் தான் அடைக்கலம் தந்து பாதுகாப்பாக வச்சிருந்தா. அவளை உங்களுடைய இந்த யம தூதர்கள் கொன்று விட்டார்களே அப்படின்னு யமதர்மன் கிட்ட சொல்லி அலறாங்க. இவங்களுக்கு திரும்ப உயிர் கொடுத்து வரமளித்தாதான் நான் திரும்ப உங்கள் கூட யமலோகத்துக்கு வருவேன், அப்படி இல்லைன்னா இனி எப்போதும் திரும்ப வரமாட்டேன் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு யமன், எனக்கு உயிரை எடுக்க மட்டும்தான் உரிமை இருக்குது, திரும்ப உயிரை கொடுக்க அனுமதி கிடையாது அப்படின்னு ஷியாமளா கிட்ட சொல்கிறாரு. வேணும்னா அவளுடைய இந்த இரத்த துளிகளில் இருந்து மகத்துவம் வாய்ந்த மருதாணி மரமாக மாற்றுகிறேன் அப்படின்னு அருள் புரிஞ்சிருக்காரு.
அப்போ அந்த மருதாணி மரத்திடம் நடந்த அனைத்திற்கும் மன்னிப்பு கேட்டு உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேளு, நான் அளிக்கிறேன் அப்படின்னு மருதவாசினி கிட்ட யமதர்மன் கேட்குறாரு. அதற்கு அந்த மருதவாசினி, நான் சூரிய பகவானைத்தான் என்னுடைய தாய் தந்தையாக நினச்சி வாழ்ந்துட்டு வந்தேன். அந்த வகையில் நீங்களும் சனி பகவானும் எனக்கு சகோதரர்கள். பொதுவாக உங்களாலும் உங்களுடைய தூதர்களாலும் அனைவருக்கும் தீமைதான் நடக்குது. அதனால் என்னுடைய மரத்தின் இலைகளை யார் அரைத்து பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு இறப்பே நேரக்கூடாது அப்படின்ற வரத்தை கேட்டா. அதுக்கு யமதர்மன், பிறப்பும் இறப்பும் உலக நியதி, அதனால் அதை மாற்ற முடியாது, நீ வேறேதும் வரம் கேளு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு மருதவாசினி, சரி என்னுடைய இலையை பறித்து யார் பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு 6 நாள் வரைக்கும் மரணம் நேரக்கூடாது அப்படின்ற வரத்தை கேட்டிருக்கா. அதுக்கு யமனும் அந்த வரத்தை அழிச்சிருக்காரு. அதோட அடுத்த யுகத்தில் இருந்து அந்த மகாலட்சுமியே உன்னிடம் வாசம் செய்வார்கள் அப்படின்ற இன்னொரு வரத்தையும் அழிச்சிருக்காரு. மேலும் சனி பகவானும் உன்னை பயன்படுத்துகிறவங்களுக்கு என்னால் எந்த கெடுதலும் நேராது, என்னுடைய பார்வை அவர்கள் மீது விழாது அப்படின்ற வரத்தையும் அளிச்சிருக்காரு. இந்த மருதாணியை நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டா 6 நாள் வரைக்கும் நல்ல கலராக தெரியும். அது ஏன் அப்படின்னா அந்த 6 நாளைக்கு நம்மளுக்கு எந்த ஒரு கெடுதலும் நடக்காது அப்படின்னு ஒரு ஐதீகம். இந்த மருதாணியானது தெய்வீக மூலிகை வரிசையில் துளசி செடி போன்று மகாலட்சுமி வாசம் செய்கிற ஒரு மருத்துவ குணம் கொண்ட செடியாகும். இந்த மருதாணிக்கு அசோக மரம் அப்படின்ற ஒரு பேரும் இருக்கு. சீதையை சிறை வைத்திருந்த இடத்துல மருதாணி மரங்கள் நிறைந்த வனமாக இருந்ததுனால இது அசோக வனம் அப்படின்னு அழைக்கப்பட்ட. ராமாயணத்தில் ராவணன் சீதையை கவர்ந்து இலங்கையில் அசோக வனத்தில் தான் சிறை வச்சிருந்தாங்க. தன்னுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் இந்த அசோக மரத்துக்கிட்ட தான் சொல்லி அழுதுருக்காங்க சீதாதேவி. ஒரு நாள் ராவணனை போரில் வென்று பத்திரமாக சீதாதேவியை மீட்டாரு ராமர். அப்போ அன்னை சீதாதேவி ராமர்கிட்ட, இங்கு நான் இருந்த ஒவ்வொரு நாட்களும் எனக்கு ஆறுதலாகவும் என்னுடைய கஷ்டங்களை சொல்லி நான் அழுதது இந்த மரத்துக்கிட்ட தான். அதனால் இந்த செடிக்கு ஏதாவது ஒரு நன்மை செய்யணும் அப்படின்னு சொல்லி மருதாணி செடிக்கிட்ட உனக்கு ஏதாவது வரம் வேணும்னா கேளு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எனக்கு எந்த வரமும் வேண்டாம் அப்படின்னு அந்த மருதாணி செடி சொன்னிச்சு. அதோட இன்னைக்கு உன்னுடைய முகத்தில் மகிழ்ச்சி தெரியுது. உன்னை மாதிரியே அனைத்து பெண்களும் மகிழ்ச்சியாக இருந்தாலே எங்களுக்கும் மகிழ்ச்சி தான் அப்படின்னு அந்த மருதாணி செடி சொன்னிச்சு. அதுக்கு சீதாதேவி, உன்னுடைய இந்த உன்னதமான குணத்துக்கு நான் ஒரு வரத்தை அளிக்கிறேன். உன்னை யாராவது பூஜை செய்தாலோ அல்லது அரைச்சு அவர்களுடைய கைகளில் வைத்து கொண்டாலோ அவர்களுக்கு சகல நன்மைகளும் கிடைக்கும், அவர்களின் வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்ற வரத்தை தந்தாங்க சீதாதேவி. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் திருமணத்தில் முந்தைய நாளில் மெஹந்தி விழா அப்படின்னு ஒன்று நடக்குது. அதோட இந்த சீதாதேவி மகாலட்சுமியோட சொரூபம். அதனால் மருதாணி செடிகளில் மகாலட்சுமி வாசம் செய்கிறதாக ஒரு நம்பிக்கை. சரி, ஓகே, மகாலட்சுமி மருதாணியில் வாசம் செய்கிறாங்க அப்படின்னா அதை ஏன் நம்ம காலில் வைக்கிறோம் அப்படின்னு ஒரு பொதுவான சந்தேகம் எல்லார்கிட்டையும் இருக்கும். பொதுவாக சனி பகவான் காலில் இருந்து தான் பிடிப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் யார் ஒருத்தர் மருதாணியை அரைச்சி காலில் போடுறாங்களோ அவங்களுக்கு சனி பகவானால் எந்த ஒரு தீமையும் நிகழாது அப்படின்னு நம்பப்படுது. இந்த மருதாணியை பற்றி ஆன்மீகத்தில் மட்டும் பெருமையாக சொல்லலை, அறிவியலில் கூட மருதாணின்றது ஒரு சிறந்த கிருமி நாசினியாக சொல்லப்பட்டிருக்கு. மருதாணியானது பல நன்மைகளை கொண்டிருக்கு. சரும பராமரிப்புகளில் மட்டுமல்லாமல் இரத்த சோகையை குறைக்கும் செயல்பாட்டினையும் கொண்டிருக்கு. மருதாணியோட இலைகள் மற்றும் வேர்கள் வயிற்றுப்போக்குக்கு எதிராக திறன் மிக்கவை. மருதாணி விதைகளும் ஆரோக்கியமானது. இதில் புரதங்கள், கார்போஹைட்ரேட்டுகள், கொழுப்புக்கள், எண்ணெய் போன்ற ஊட்டச்சத்துக்கள் காணப்படுது. இந்த மருதாணியோட இலைச்சாறு நினைவாற்றல் அல்லது பிற அறிவாற்றல் செயல்பாடுகள் மற்றும் வயிறு, குடல் புண்களை குணப்படுத்தவும் செய்கிறது. வயிற்றில் இரைப்பை சாறு சுரப்பதை குறைக்கிறது. இதனால் அமிலத்தன்மை குறைந்து வயிற்று புண்களை குறைக்கச் செய்து. பித்தம் காரணமாக ஏற்படும் புண் மருதாணியின் குளிர்ச்சி அமிலத்தை குறைத்து
குணப்படுத்துகிறது. ஆயுர்வேதத்தில் வயிற்றுப்போக்கு இருக்கும்போது மருதாணி அதை கட்டுப்படுத்த உதவுது. மருதாணி மரத்தின் பட்டையிலிருந்து பெறப்படும் சாறுக்கள் கல்லீரலுக்கு பாதுகாப்பை அளிக்குது. இது ஆக்சிஜனேற்ற செயல்பாட்டை கொண்டிருப்பதாக ஆய்வுகள் நிரூபித்துள்ளது. இந்த மருதாணி செடியானது அழகிற்காக மட்டுமே இந்த செடி வளர்க்கப்படுவதில்லை. மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படும் இந்த செடி காரிய வெற்றி, செல்வ வளத்தை அதிகமாக நமக்கு கொடுக்கும். குறிப்பாக வீட்டுக்கு முன்னாடியோ இல்லை பக்கத்துலேயோ மருதாணி செடியை வளர்த்தால் நம்முடைய வீட்டில் எதிர்மறை ஆற்றல் எந்த பிரச்சனையும் வராது. எதிர்மறை ஆற்றலை வாசலிலேயே தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி மருதாணி செடிக்கு உண்டு. இதே மாதிரி மருதாணி இலைகளை அரைத்து கையில் வைத்து கொண்டால் பெண்களை எந்த ஒரு துஷ்ட சக்தியும் தாக்காது. மருதாணி செடியை வீட்டில் வளர்க்குறவங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைப்பதாக சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு செடி மட்டும் வீட்டில் எந்த ஒரு திசையிலும் வைத்தும் வளர்க்கலாம். தோஷம் இல்லாத மருதாணி செடி மிகவும் மகத்துவமானது. மருதாணி செடியின் இலைகளை பறித்து வேறு எந்த ஒரு பொருளையும் அதோடு சேர்க்காம அரைச்சு மாசம் ஒரு முறையாவது பெண்கள் கைகளில் இட்டு கொண்டால் அவர்களுடைய கைகளில் எப்பொழுதும் மகாலட்சுமி வாசம் செய்வாள். மருதாணி வைக்கப்படும் கைகளில் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். காரிய தடை என்பது இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தினமும் மருதாணி இலையை அரைச்சி வச்சுக்க முடியலை அப்படின்னாலும் மாதத்துக்கு ஒரு முறையாவது பெண்கள் கைகளில் மருதாணி வச்சுக்கிட்டா உங்களுடைய கைகளில் பணம் விரயமாகாமல் தங்கும். மருதாணி செடியின் விதைகளை நீங்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை சாம்பிராணி தூபம் போடும்போது சேர்த்து போட்டால் அதனுடைய வாசம் வீடு முழுவதும் பரவி நல்ல அதிர்வுகளை உண்டு பண்ணும். பில்லி சூனியம் ஏவல் போன்ற எதுவும் அங்கு பாதிப்பதில்லை. உடம்பில் ஒருவித சோர்வோடு எப்போதும் காணப்படும் போது இந்த தூபத்தை போட்டு பார்க்கலாம். இதோடு வெண்கடுகு சேர்த்து தூபம் போடும்போது உடலில் இருக்கிற துர்சக்திகள் நீங்கி சுறுசுறுப்பு பெறலாம். அதே மாதிரி மகாலட்சுமி வாசம் செய்கிற இந்த மருதாணியை தானமாக கொடுக்கறதன் மூலமாக சிறந்த பலன்கள் நம்மை வந்து சேரும். மாங்கல்ய தோஷம் நீங்கி திருமணம் கைகூடும். கணவன் மனைவி உறவு வலுப்படும். குழந்தை வரம் கிடைக்கும். இப்படி மொத்தத்தில் பெண்களுக்கு சந்தோஷம் அளிக்கக்கூடிய அனைத்து வரங்களையும் இந்த மருதாணி அளிக்கின்றது. இந்த வீடியோவில் மருதாணியோட புராண கதையை பற்றியும் மருதாணிக்கு யமதர்மன், சீதா மற்றும் சனி பகவான் அளித்த வரங்களை பற்றியும், ஏன் மருதாணி போட்டால் மட்டும் கை அவ்வளோ சிகப்பாக ஆகுது அப்படின்றதை பற்றியும், மருதாணியின் மகத்துவத்தை பற்றியும் மற்றும் அறிவியல் சார்ந்த மகத்துவத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களையும், உங்களுக்கு மருதாணி வைக்கிறது பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்டில் அசோக மரம் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீக தகவல்கள் கொண்ட வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி.